வணக்கம். உருளைக்கிழங்கை வச்சு பின்னிரம் டீ டைமுக்கு சாப்பிடக்கூடிய நல்ல சுவையான சிற்றுண்டி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பெரிய உருளைக்கிழங்கு 3 எடுத்திருக்கிறேன். 700 கிராம் இருந்தது. உருளைக்கிழங்குன்ற தோலை சீவி எடுத்துக்கொள்கிறேன். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நான் போடுற வீடியோக்களை உடனே பார்க்க விரும்பினால் பெல் பட்டனையும் தொட்டுடவும். நல்லா கழுவி எடுத்து பெரிய துண்டுகளாக வெட்டி அதுக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டு உருளைக்கிழங்கை நன்றாக அவித்து எடுக்க வேணும். கிழங்கு இவ்வாறு நன்றாக அவிந்து வந்ததும் தண்ணியை ஊற்றிட்டு ஆற விட்டு கொள்கிறேன். ஆறின பிறகு எல்லா உருளைக்கிழங்கையும் இவ்வாறு துண்டுகள் இல்லாமல் நன்றாக மசித்தெடுக்க வேணும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை, ஒரு மேசைக்கரண்டி வெட்டுத்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளவும். உள்ளி பவுடர் ஒரு தேக்கரண்டி, தேவையான அளவு உப்பு, மைதா மா 1 கப். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் சோளன் மாவும் பாவிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காமல் நன்றாக பிசைந்தெடுக்க வேணும். நான் கருவேப்பிலை பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் மல்லி இலை அல்லது முருங்கை இலை சேர்த்து செய்தீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு பிசைந்தெடுத்த பிறகு 2 பகுதிகளாக பிரித்தெடுத்துக்கொள்கிறேன். அதில் ஒரு பகுதியை கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவை தூவிட்டு ஒரு பகுதியை மெல்லிசா இவ்வாறு உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு உருட்டி எடுத்த பிறகு எங்களுக்கு விரும்பின வடிவத்தில் வெட்டி செய்யலாம். நான் ஒரு பகுதியை இவ்வாறு நீட்டு துண்டுகளாக வெட்டி அதில் மொசரல்லா சீஸ் கொஞ்சமாக வச்சு ஓர பகுதியில் கொஞ்சம் தண்ணி பூசி இவ்வாறு ஒட்டி முள்ளுக்கரண்டியால் அழுத்தி எடுத்திருக்கிறேன். நான் சீஸ் வச்சிருக்கிறேன். சீஸ் உங்களுக்கு கிடைக்கலேண்டா மரக்கறி சாப்பிட்ற நீங்களண்டா சோயாபீன்ஸில் கொஞ்சமாக வேறு மரக்கறியை சேர்த்து நன்றாக வர மாதிரி வறுத்து இவ்வாறு செய்யலாம். மச்சம் சாப்பிட்ற நீங்களண்டா இறைச்சி அல்லது இறால், முட்டை அதுகளையும் இவ்வாறு செய்து சாப்பிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கு இவ்வாறு செய்கிறது விருப்பம் இல்லையண்டா உங்கள்கிட்ட இந்த மாதிரி அச்சு இருக்குமெண்டா இவ்வாறு அச்சிலையும் நீங்கள் செய்யலாம். இந்த அச்சில் இவ்வாறு வெட்டி எடுத்துட்டு இதுலேயும் கொஞ்சமாக சீஸை வச்சு மற்ற பகுதியில் கொஞ்சமாக தண்ணியை பூசிட்டு ஒட்டி எடுத்துருக்கிறேன். இந்த சிற்றுண்டி பொரிச்செடுக்கிறதுக்கு நிறைய ஆயில் தேவையில்லை. கொஞ்சமாக ஆயிலை சூடாக்கிட்டு செய்து வச்சிருக்கிற பொட்டாட்டோ சீஸ் பொக்கேட்டை அளவாக சேர்த்து பொன்னிறமாக பொரித்தெடுக்க வேணும். ஒரு பக்கம் பொரிஞ்சதும் திருப்பி போட்டு மற்ற பக்கமாக பொரிய விட வேணும். இவ்வாறு நன்றாக பொரிந்து வந்ததும் எடுத்து ஆயில் வடிய விட்டு நீங்கள் பரிமாறலாம். நல்ல சுவையான சிற்றுண்டி தயாராகிட்டது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.